பாருங்களேன், இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி நல்லா கொதிக்க விட்டுடணும். தளதான் கொதிச்சு பாதியாக சுண்டணும். அப்போ தான் அதில் இருக்கிற எல்லா எசன்ஸுமே உள்ளே இறங்கும். இறங்கின அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டி அதை வந்து சாப்பிட்லாம். அம்மா இங்கே வாங்க. என்ன நம்ம கிச்சனா ஏதோ நாட்டு மருந்து வைத்தியர்கிட்ட வந்துட்ட மாதிரி இருக்கு. என்னது இது? இதுவா? இது வந்து கோல்டு காஃப். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா காலையிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எதனா எனக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். நான் எப்போவுமே இதெல்லாம் வச்சுருப்பேன். இது வந்து நான் இப்போ வந்து கஷாயம் செய்ய போகிறேன். அவங்களுக்கு இப்போ கஷாயம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்குள்ள வீடியோ எடுக்க வந்துட்டீங்களா? இங்கே பாருங்க, இது சிலதெல்லாம் தெரியுது எனக்கு, சிலது புரியல. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஜீரகம், ஏலக்காய், மிளகு இதெல்லாம் தெரியும். இது வந்து பட்டை, இது வரைக்கும் தெரியும் எல்லாருக்கும். பாருங்க, இதெல்லாம் நான் சொல்கிறேன். இது வந்து திப்பிலி. இது வந்து அரிசி திப்பிலி. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பார்த்தீங்களா, புழு மாதிரி ஒரு மாதிரி இப்படி தான் இருக்கும். ஒரு அந்த காலத்தில் ஒரு பழம் இருக்குது, கம்பளிப்பூச்சி பழம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கா. இது வந்து அரிசி திப்பிலி. பாருங்கள், இது வந்து கண்டன் திப்பிலி. இது வந்து கண்டன் திப்பிலின்னு வாங்க. இது எல்லாருமே இது வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கோங்க. இது பாருங்க, சித்திரத்தை எவ்வளோ நல்லது தெரியுங்களா? இது மருத்துவ குணம். சித்திரத்தை பாருங்கள், இது அதிமதுரம் சூப்பராக இருக்கும். அதிமதுரம் போட்டு கஷாயம் குடிச்சிங்கன்னா அது எதுவோ ஒரு சக்கரை தண்ணி குடிக்கிற மாதிரி அவ்வளோ ஸ்வீட் வரும். அதிமதுரம், அதுக்கு தான் அது பேர் வந்தது. அதின்னா எக்ஸ்ட்ரீம், மதுரம்னாக்க இனிப்பு. அதிமதுரம் பாருங்கள், அதிமதுரம். இது வந்து சுக்கு. இதை வந்து பட்டை, லவங்கம், இது தனியாக கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதோடு சேர்த்து என்ன பண்ண போகிறேன் பாருங்கள், இது கோரைக்கிழங்கு பொடி. இது கோரைக்கிழங்கு பொடி அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது நிறைய, இது வந்து தனியாக ஒரு ஷார்ட்ஸ் தான் இதை எடுக்கணும். இதை பற்றி நான் இது என்னது, இந்த கோரைக்கிழங்கு பொடியை பற்றி நான் பேசணுன்னா நான் அது வந்து தனியாக ஒரு நாள் வந்து அது வந்து வீடியோவில் என்னென்னலாம் இது சாப்பிட்றதுனால என்னெல்லாம் யூஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கஷாயம் செய்கிறதுக்கு போகலாம். இது வந்து இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிலது மட்டும் வறுத்துக்கலாம். சிலது மட்டும் லேசாக சூடு பண்ணிக்கலாம். எதுன்னா இந்த மிளகு, கொஞ்சமாக இந்த மிளகு, இந்த பட்டை, இந்த கிராம்பு, எல்லாத்தோட இந்த தனியாவில் வந்து ஏராளமான மருத்துவ குணம் இருக்குது. நம்ம பொருள் டெய்லி சமையலில் சேர்க்கறதுனா கூட நம்மளுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், இது கல்லை வச்சு நல்லா இடித்து போட்டுக்க போகிறோம். இதில் இது வந்து இப்போ லைஸாக சூடு பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது சூடு பண்ணிடலாம். இதுக்கு சீரகம் போடக்கூடாதா? இல்லை, அது அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சா போதும். தனியா, இந்த மிளகு, ஆமாம் மிளகு, இதெல்லாம் லேசாக சூடு பண்ணால் நல்ல கம்மமான ஒரு வாசனை. மிளகு எல்லாம் உங்களுக்கு அப்படியே சூடு ஆக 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 அவ்வளோ வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். லேசாக நல்ல ஒரு அது இடித்து நம்ம போடக்கூடிய அளவுக்கு நல்லா சூடு பண்ணால் போதும். நம்ம இது மிக்சியில் கூட பொடி பண்ணிக்கலாம். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து மிக்சியில் பொடி பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம இப்போ வந்து இந்த கல்லில் வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். இது 1-2 பொடிச்சா போதும். சுக்கு பொடி கூட பண்ணிக்கலாம். சுக்கு பொடியே இருக்குது வீட்டில், அது போட்டுக்கிறேன். அதிமதுரம், இந்த சித்திரத்தை, இதெல்லாம் வந்து நான் இப்போ வந்து 1-2 பொடிச்சு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வாசனை வந்தாச்சு. இதை நல்லா எவ்வளோ கமன்ற வாசனை தெரியுங்களா? இப்போ வந்து நான் ஒரு கிண்ணம் வச்சுக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 2 கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கஷாயம் பண்ணுறதுனால 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அதிகமாக போட்டு செய்கிறேன். ஏன்னா இது சாதாரணமாக எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் எனக்கு வந்து கஷாயம் குடிக்கிறது எப்போவுமே பிடிக்கும். கஷாயம் குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஃபாதர் வந்து சும்மாவே கொடுத்தா ரசித்து குடிப்பார். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக இருக்கும்போது குடித்தாலும் தப்பு கிடையாது. அதனால் அவங்களுக்கு கொடுக்குற சாக்கில் நானும் ஒரு கப் குடிக்க போகிறேன். உங்களுக்கும் ஒரு கப் கொடுக்குறேன், நீங்களும் குடிங்க. இப்போ வந்து நான் வந்து இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் நம்ம பொடிச்சிடலாம். பாருங்கள், கல்லில் இதில் போட்டு இதெல்லாம் பொடிச்சு அதே மாதிரி பாருங்கள் இதெல்லாம் சேர்த்து பொடிச்சிடலாம். இந்த அரிசி திப்பிலி, இது கண்டன் திப்பிலி, இது கண்டன் திப்பிலி. இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குச்சி குச்சியாக. இதெல்லாம் கோல்டு காஃப்க்கு அவ்வளோ நல்லது.
கூடவே ஒரு ஏலக்காய் எதுக்கு போடுறேன்னா ஏலக்காயிலும் மருத்துவ குணம் இருக்குது. ப்ளஸ் வந்து சாப்பிடும்போது ரசித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மருத்துவ குணம் நிறைய ஏராளமான இருக்குது. இதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து இடிச்சிட்டு இதில் பாதி பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தேவைப்படாது. இது வந்து ரொம்ப கஷ்டம் பாருங்கள். இது இடிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ஸ்ட்ராங், இது பயங்கர ஸ்ட்ராங். இதை வந்து இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் இடிச்சிக்கலாம். இது சீரகத்தை வந்து நான் பாருங்கள் அப்படியே போட்டுற போகிறேன். இதில் சீரகத்தை வந்து நான் அப்படியே போட்டாச்சு. அதே மாதிரி வீட்டில் எல்லாமே இருக்கும். சுக்கு வந்து பாருங்கள், இது மாதிரி சுக்கை வந்து இது மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன். சுக்கு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் தான் போட்டுக்கணும். சுக்கெல்லாம் ஜாஸ்தி போடக்கூடாது. இப்போ வந்து நான் இதெல்லாம் நல்லா இடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது பாருங்கள், அதிமதுரமும் சித்திரத்தையும் இப்படி தான் பொடிக்க முடியும். இதுக்கு மேலே முடியாது. இதை மட்டும் இப்படியே போட்டுடலாம். மித்ததெல்லாம் இது மாதிரி கல்லூரில் இடித்து இருக்க பாருங்கள். இந்த தனியா பட்டை லவங்கம் இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது தூள். இதை வந்து இதில் சேர்த்துட்றேன். அப்படியே குடிக்கிறதுக்கு கம்முன்னு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா. ஒரு டைம் 2 டைம் இது மாதிரி செஞ்சு குடித்தா பட்டுன்னு கோல்டு காஃப் எல்லாம் சரியாயிடும். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா இந்த கோரைக்கிழங்கு பொடி ஆட் பண்ணிக்கிறேன் இதில். ஏன்னா இது நல்லா நைஸாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டே போடணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இது போட்டுடுறேன். போட்டதுக்கப்புறமா நல்லா இது சுண்டட்டும். சுண்டினதுக்கப்புறமா இப்போ எல்லோரும் பார்க்கணுன்னா நான் இப்பயே கூட இதில் சேர்த்துட்றேன். சேர்த்த தப்பில்லை பாருங்கள். இது கொஞ்சமாக இது ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கிளறி கொடுத்துடலாம். கிளறிட்டு இந்த தண்ணி பாருங்கள் இன்னும் பாதியாக சுண்டணும். அதுக்கப்புறமா எடுத்து இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு பொருள் சேர்த்து நம்ம வந்து குடிக்க போகிறோம். அதுக்கு கொதிச்சதுக்கப்புறமா திரும்பவும் பார்க்கலாம். நல்லா தளன்னு கொதித்து நல்லா நல்லா சுண்டிருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்ம கஷாயம் வந்து இதுக்கு மேலே குடிக்க முடியாது. இப்போது இந்த கஷாயத்தோடு என்ன பண்ண போகிறோம்னாக்கா நல்லா ஒரு ஸ்பூன் வந்து ஹனி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் பால் விட்டுட்டு குடிச்சிங்கன்னா கூட ரொம்பலாம் போடக்கூடாது பால். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் பால் தான் சேர்க்கணும். சேர்த்தாலே அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பாருங்கள். இதோட தேன் இதோட சேர்த்து சாப்பிடும்போது ஹனி வந்து உடம்புக்கும் நல்லது. ப்ளஸ் வந்து நம்ம கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுக்கு அது குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம தேன் சேர்த்துக்கலாம் இதில். ஆமாம், இந்த கஷாயம் குடித்தா என்னென்ன உடம்புல இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு தீர்வாக இருக்கும். அதாங்க, இது தும்மிகிட்டே இருக்காங்க அவங்க காலையிலேருந்து. அந்த மாதிரி ஒரு தும்மல், சளி பிரச்சனை, ரன்னிங் நோஸ், காஃபு, இது எல்லாத்தையும் விட நுரையீரலை வந்து இந்த கடைசியாக கோரைக்கிழங்கு பொடி சேர்த்தேன் பார்த்தீங்களா, அது வந்து நுரையீரலையே நல்லா க்ளீன் பண்ணும். நுரையீரலில் இருக்கிற அந்த செளியெல்லாம் வெளியே எடுத்துரும். அதனால தான் அந்த கோரைக்கிழங்கு பொடிச்சது. கோரைக்கிழங்கு பொடியில் ஏராளமான மருத்துவ குணம். அதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா நுரையீரலில் இருக்கிற அந்த செடியை வெளியேற்றிடும். அதனால தான் இந்த கோரைக்கிழங்கு பொடி சேர்த்துருக்கிறது. இந்த கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, இந்த சித்திரத்தை, இது எல்லாமே வந்து காஃப் எல்லாம் சரி பண்ணிடும். நம்ம ஒரு சின்ன பீஸ் சித்திரத்தையை வாயில் அடக்கிட்டு இருந்தால் கூட நம்ம எங்கே வேணால் போகலான்ற மாதிரி ஒரு பழமொழியே இருக்குது. அதை வந்து நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அது வந்து நம்மளை பாக்டீரியாஸ் நம்மளை வந்து அட்டாக் பண்ணாத அளவுக்கு நம்மளை காப்பாற்றும். அந்த சித்திரத்தை பாருங்கள் எப்படி இருக்குது, சும்மா சூப்பராக இருக்குது. இதை வந்து அவ்வளோ நல்ல கமகமகமான நல்ல வாசனை. கண்டிப்பாக இது மாதிரி கோல்டு காஃப் இருந்தால் இதெல்லாம் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. காதிலையும் கிடைக்கும், நாட்டு மருந்துலேயும் கிடைக்கும். இது சித்திரத்தைன்றது வந்து அதிமதுரம்ன்றது பவுடராக கூட கிடைக்கிது. நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தட்டி போட்டு பழகிட்டேன். பவுடராக கூட கிடைக்கிதுங்க. சித்திரத்தை அதிமதுரம் எல்லாம் பவுடராகவே கிடைக்கிது. அதை கூட நம்ம பவுடராக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே பேக்கெட்டில் பொடியாகவும் கிடைக்கும்.
அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு வசதி எப்படியோ அந்த மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வந்து இது கோல்டு காஃபி யாருக்காவது இருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு 2 டைம் 3 டைம் குடித்தாலே நல்ல ரிலீஃப் கிடைக்கும், நல்லா தூக்கம் வரும், நல்லா பசி எடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.